பேரீச்சை மரங்களால் நிறைத்து பாலைவனத்தை அழகாக்கி வைத்திருக்கின்றது மத்திய கிழக்கு நாடுகள். அதன் வரிசையில் ஒன்றுதான் ஐக்கிய அரபு ராச்சியம். தங்கள் மண்ணில் எந்த தாவரம் பட்டு போகாமல் முளைக்குமோ அல்லது வளருமோ அதை தனித்துவமாக வரிசையாக வளர்த்தெடுத்து அழகாக்கி பார்க்கிறது ஐக்கிய அரபு ராச்சியம். நகரங்களிலும் எங்கு பார்த்தாலும் அந்த மரத்தை கண்ணால் காணலாம். துபாயிலும் துபாய் நகரத்துக்கு வெளியேயும் அங்கங்கு செல்கின்ற பொழுது எடுத்த காட்சிகள்தான் இவை.